என்பதை மறுக்க மாட்டீர்கள் என்பதும் தெரியும். பெற்ற நாட்டுக்கு பணிபுரியும் போது பற்றி எரியும் பாலைக்கு பனிமலர் போல் பால் நிலவு போல் வந்தாள் பாவையொருத்தி. கண்டேன், காதலித்தேன், கட்டுண்டேன், பொறுத்திருந்தேன். போற்றி வளர்த்த எங்கள் காதலை தூற்றினர், துண்டாட நினைத்தனர். ஊற்றுவாய் நீர் போல கொட்டி அவள் கண்ணீரை மாற்றுவார் யாரும் இல்லை. மனம் துணிந்தேன், மனம் புரிந்தேன். என்னை கைப்பிடித்ததும் அவள் கையை விட்டு எல்லாமே போய்விட்டது. பிறந்த நாடு வேண்டாம், பெற்றெடுத்த தந்தை வேண்டாம், மாளிகை வேண்டாம், மணிமுடி வேண்டாம், மணவாளன் நிழலொன்றே போதும் என்று புறப்பட்ட புண்ணியவதி அம்மா அவள். இந்த பூமாதா மண்ணாக பிறந்த குற்றத்திற்காக கடலை சுமந்தாள், மலையை சுமந்தாள், மரத்தை சுமந்தாள். அவள் பெண்ணாக பிறந்த குற்றத்திற்காக கண்ணீரை சுமந்தாள், கருவை சுமந்தாள், கணக்கில்லாத வேதனைகளை சுமந்து கொண்டே அலைகிறாள் அம்மா. என் ரத்னா எங்கு சென்றாளோ, என்ன ஆனாளோ?